चलो तो संगवाने न्यू ईयर पे सलामी माटी अंडी चिकन के बनेवा இல்லனா லைஃப் ஆயிடும் போர் பண கஷ்டம் கவுண்ட் பார்த்தா ஃபுல் நஷ்டம் டீ கடையில ஈ பறக்குற கீ அடையில நீ மதக்குற நாள் அடையில நான் மடக்குன மான் வடிவுல ஆள் புடிக்கிற காத்து மேல காத்து உனக்கு குடுக்க போற ஷாட் எடுத்து 2 ரவுண்டு ஊத்து ஒன்ஸ் எடுக்க போற பாத்து நேத்து ஊத்து மேல வாத்து வாசல் கதவை கொஞ்சம் சாத்து உனக்கு பிடிச்ச பாட்டை கேட்டு பாப்பா தலைய நீயும் ஆட்டு